வாட்ஸ்அப் கைஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொடைக்கானலில் டே 2. ஸோ இன்றைக்கி என்ன பிளான் அப்படின்னா, காலையில் கிளம்பிட்டோம் எல்லாருமே. 3 கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த ரிசார்ட்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா, இது ஆக்சுவலாக வந்து பெரிய ப்ராப்பர்ட்டிங்க. 3 கிலோமீட்டர்ஸ் வந்து இங்கே ட்ரெக்கிங் வந்து கூப்பிட்டு போகிறாங்க. ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிறோம். கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ போய்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரெக்கிங் போய் பார்க்கணும். அந்த வாட்டர் ஃபால்ஸ் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து நேற்று ட்ரோன் ஷாட் எடுக்க ட்ரை பண்ணேன். அந்தளவுக்கு நாங்கள் போனதே ஈவினிங் தான் போனோம். ஸோ அதனால் அந்தளவுக்கு லைட்டிங் பத்தலை. அதனால் இப்போ மார்னிங் நான் எடுத்தேன். அதை வந்து இந்த வீடியோவில் நான் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு அதை பாருங்கள். அதுக்குள்ளே போய்ட்டு நான் சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். ஓகேவா? ட்ரோன் ஷாட்லாம் பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே நான் சாப்பிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெக்கிங் கிளம்பிட்டோம். இவங்களாம் ட்ரெக்கிங் வர மாதிரி அங்கே வந்திருக்காங்க. இங்கே ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிற மாதிரிலாம் பேங்க் ஸ்டாஃப் மாதிரி வந்து உட்காந்துருக்காங்க. அந்த வைபுக்கே வரமாட்டுறாங்க. எங்கள் கூட வந்து இந்த ரிசார்ட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வராரு, கைடு மாதிரி வராரு, பத்திரமா கூப்பிட்டு வர்றதுக்கு. அவருக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். யாருமே ஃபோட்டோ எடுக்கலனாலும் எங்கள் அண்ணன் அப்படியே போஸ்ட் கொடுப்பாரு. கிளம்பிட்டோம். இதுதான் பாதை. எப்படியும் ஒரு 2 கிலோமீட்டர் வருமா. அது பாதை, நான் போதை. ஃபாரஸ்ட்டு ட்ரெக்கிங் அப்படின்னு சொல்லி வந்தாலே ஏதாவது அனிமல்ஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லி ஆட்டோமேட்டிக்காக வந்து மைண்டுக்கு தேட ஆரம்பிச்சிடும். இந்த டைமில் எதுவும் இருக்காது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அப்படியே ஜாலியாக போக வேண்டியதான். அப்படியே அந்த காட்டுக்குள்ளே பூந்து அந்த வழியாக அப்படியே வராங்க பாருங்கள். அப்படியே வந்து இங்கே கூட்டு வந்து நிறுத்தியிருக்காரு. இது வந்து அந்த வாட்டர் ஃபால்ஸோட ஒரு சைடு போர்ஷன் பாருங்க. ஒரு டெட்லியான பிளேஸுங்க இது. அண்ணா அது வரையும் நடக்கலாம்ல? வேறு லெவலுங்க பாருங்க. செம ஆழம். இது வரைக்கும் போகிறதே ரிஸ்க்கு தான். நேற்று பார்த்ததுக்கு இன்றைக்கி கொஞ்சம் தண்ணி அதிகமாக வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஆனால் அது இங்கேருந்து பார்க்குறனால ஒரு வேளை அப்படி தெரியுதா என்னன்னு தெரில. இந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து எப்போதுமே தண்ணி இருக்குமோ. செம்மையாக இருக்குல்ல, சூப்பராக இருக்குங்க. வாட்டர் ஃபால்ஸ் வந்து காலையிலே ட்ரோன் ஷாட்டில் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டேன். ஓகே, நெக்ஸ்ட்டு லொக்கேஷனுக்கு போகலாம். இங்கே வந்து கொஞ்சம் அப்படியே நம்ம நண்பர்களோட ஃபோட்டோஸ் கொஞ்சம் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இதுக்கடுத்து வந்து இனிமேல் தான் மேலே ஏறணுங்க. இதுவே வந்து வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சம் டயர்ட்னஸ் தெரியுது. இன்னும் மேலே வேறு ஏறணும். ஆனால் அந்த இடம் இதோட நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போய் பார்க்கலாம்.
அப்படின்னா நாங்கள் இப்போ போன வழியில் கொஞ்சம் தூரம் திரும்பி போய் தான் வந்து மேலே ஏறணும். சுற்றி போவேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் என்ன காரியம் செய்து கொண்டு இருக்கிறார்கள் பார்த்தீங்களா. ஷார்ட்கட்டுன்னு சொல்லிட்டு இதில் ஏறிட்டு இருக்காங்க. நம்மளும் ஏறுவோம். கொஞ்சம் கஷ்டம்தான், ஆனால் வேறு வழி இல்லை, ஏறிதானாக வேண்டும். நீ பாருங்க வழியும் கிடையாது ஒன்றும் கிடையாது, நாங்கள் மட்டும் குத்து மதிப்பாக மேலே ஏறிட்டுருக்கோம். ஏன்னா இப்படியே மேலே ஏறினா அந்த இன்னொரு வியூ பாயிண்ட் சொன்னேன் இல்லைங்களா, அந்த வியூ பாயிண்ட்டுக்கு போகிறதுல ஒரு 10% நடக்க வேண்டியது குறையுமா. இது கண்டிப்பாக ஒரு விஷ பரீட்சை தாங்க. சரிக்குட்டி கீழே வந்தோன்னு வச்சுக்கோங்க, நேராக எங்கேருந்து ஏறினமோ அங்கேயே போய் லேண்ட் ஆயிரும். அப்பா நான் பேசிகிட்டு இருந்த கேப்பில் அவங்க தான் மேலே ஏறிட்டாங்க. ஸோ ஒரு வழியாக அந்த இடத்துலேருந்து மேலே ஏறிட்டேன். ஒரு கிரிப்புக்காக வந்து இந்த கட்டையை பிடிச்சா இது என் கையோட வந்துருச்சுங்க, கிரிப்பு இல்லாமல். ரொம்ப கஷ்டம். நல்ல வேலை ஷார்ட்கட்டில் வந்தனால இந்த இடத்துக்கு சீக்கிரம் வந்துட்டோம். ஏன்னா அவர் இங்கே மேலே இருந்து சொன்னார் நீங்கள் இப்படியே வந்திருப்பீங்க அப்படின்ட்டு. அது கேட்கும்போது தலை சுற்றிடுச்சு. இப்போ இந்த ரோடெலாம் அங்கே இந்த மாதிரி சிமெண்ட்டில் லே பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த ரோடெலாம் போட்டாங்க அப்படின்னா ஒரு ஜீப் எடுத்துகிட்டு கூட வந்து இந்த இடத்துல நமக்கு சுற்றி காட்டுவாங்க. வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜீப் போகிற மாதிரி தான் வந்து இந்த டபுள் டயர் போகிற மாதிரி தான் வந்து ரோட்ஸ்லாம் இங்கே ஃபுல்லாகவே லே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கைஸ் மறுபடியும் வந்து ஒரு ஷார்ட்கட்டு. இது ஷார்ட்கட் தானே? இதான் வழியவா? இதுதான் வழியா? இந்த அண்ணனை பார்த்துக்குங்க. ஸோ கண்டிப்பாக விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நாங்கள் ஏறிட்டுருக்கோம் இல்லைங்களா, இந்த ஏரியாலையும் இந்த ஏரியாவிலேருந்து பழனிக்கு ரோப் கார் வந்து வரப்போகுது தான். அந்த மாதிரி கொடைக்கானல் டு பழனி. இது வந்து நடுவில் வந்து ஒரு அது கொடைக்கானலாங்க. இது வந்து ஒரு ஸ்டேஷனாங்க. இங்கேருந்து நேராக பார்த்தா பழனி தெரியுமா. அதனால் பழனியிலேருந்து கொடைக்கானலுக்கு ரோப் கார் வரப்போகுதான். இது வந்து ஆன் த வேல ஒரு ஸ்டேஷனா. வண்டி 10 நிமிஷம் நிற்கும். டீ காஃபி சாப்பிட்றவங்க எல்லாம் சாப்பிட்டுக்கலான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இங்கே ஒரு ஸ்டேஷன் வரப்போகுதான். கீழேருந்து இவ்வளோ தூரம் மேலே ஏறி வந்தோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஒரு விக்கெட் அவுட்டு. மரத்தடியில் உட்காந்துருக்கு பாருங்கள். இந்த புத்திஸ்ட் மாங்க் மாதிரி உட்காந்துருக்காரு பாருங்க. ஆக மொத்தம் 2 விக்கெட் விழுந்துருச்சு. ஒரு விக்கெட்டாவது வந்து ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எந்திரிச்சு நிற்கிது. கொஞ்சம் ஒன்று கையில் வச்சுக்கிட்டு இன்னொரு விக்கெட்டு படுத்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி சுற்றி சோலையாக இருக்குமாங்க. இதுக்கு பேர் சோலையா. இந்த மாதிரி மொசம் நிறையா புல்லுலாம் இருந்துச்சுன்னா. ஸோ இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னாரு, போய் பார்க்கலாம். ஃபைனலாக வந்து வெட்ட வெளிக்கு வந்தாச்சு. மோரோவர் ரீச் ஆகிட்டோன்னு நினைக்கிறேன். அவ்வளோதானே. குரங்கு சேட்டை. ஆமாப்பா, வேறு லெவல். செம்ம வியூங்க. எதுனா பழனி? ஆமாம். இங்கேருந்து நேராக பார்த்தோன்னா கொஞ்சம் நடுவில் சிட்டிஸ் தெரியுது பாருங்க. இது சுத்தமாக தெரியாது, எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் இங்கேருந்து பார்க்கும்போதே ஃபோனில் சுத்தமாக தெரியல, பட் நேரில் பார்க்கும்போது தெரியுது. அதுதான் வந்து பழனி. செம்மையாக காற்றடிக்குது.
ஃபீல் ஆக்சுவலாக. ஆனால் இதில் இன்னொரு பியூட்டி என்னென்னா, ஆஸ் யூஷுவல் யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான். எப்பவும் போல். ரைஸ் அவ்வளோதான். இப்போ இங்கேருந்து கிளம்புறோம். இதான் அந்த சிங்கிள் ட்ரீயாங்க. சுற்றி இந்த புதர்லாம் இல்லாமல் நல்லா வெட்ட வெளியாக இருந்து அந்த மரம் மட்டும் தனியாக இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், செம்மையாக இருக்கும். ட்ரோன் ஷாட்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ரிசார்ட் கிட்ட ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த வாட்டர் ஃபால்ஸோடைய அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ட்ரோன் ஷாட்டில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பார்த்துருப்பீங்க, அது அங்கே போகுது. இந்த வாட்டர் ஃபால்ஸை விட அது வந்து டபுள் மடங்கு பெருசாங்க. அங்கேயும் போகலாம், ஆனால் ரொம்ப தூரம் நடக்கணுமா. அதுவும் இல்லாமல் வந்து அந்த பாதையில் போகணும் அப்படின்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பர்மிஷனும் வாங்கணுமா. ஸோ அதனால் அதெல்லாம் இன்றைக்கி பாசிபிள் கிடையாது. அப்படிங்கிறனால இன்னொரு நாள் நல்லா தண்ணிலாம் நிறையா வரும்போது போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி பேசாமல் வந்துட்டோம். இப்போ ரிட்டன் ரூம் தான் போயிட்டுருக்கோம். ஏன்னா இதில் ஏறி வந்ததுக்கே வந்து ஆல்ரெடி எல்லாருமே செம்ம டயர்ட் ஆகிட்டோம். ஸோ இப்போதைக்கு ரூம் போயிட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். அப்படி ஓகே, இதுக்கப்புறம் ஃபுல்லாக இறங்குறது தான். அதனால் ரூமுக்கு போகிறது வந்து ரொம்ப பெரிய டஃப்பான டாஸ்க்காக இருக்காது. ஸோ அதனால் நேராக நான் ரூம் போயிட்டு அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். வெளியில் எங்கேயும் போகல. இந்த ரிசார்ட்டில் எனக்கு தெரிஞ்சு எங்களை தவிர வேறு எதுவுமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் இருக்கோம். ஆக்சுவலாக பெரிய ப்ராப்பர்ட்டி, ஒரே டைமில் 80 பேர் வரைக்கும் இங்கே ஸ்டே பண்ண முடியும். நாங்கள் மட்டும் இருக்கனால வெளியில் எடுத்துகிட்டு வந்து போட்டு வெளியில் செட்டில் ஆகிட்டோங்க. ஏன்னா இந்த இடத்துல மட்டும்தான் டவர் கிடைக்கிது, அதான் ஃபஸ்ட்டு ரீசன். இல்லைன்னா உள்ளே படுத்துருப்போம். பட் இதுவும் நல்லா தான் இருக்குது. தி நெக்ஸ்ட் டே. குட் மார்னிங் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ரிசார்ட்லேருந்து, கொடைக்கானல்லேருந்து ரிட்டன் வீட்டுக்கு போகிறோம். நேற்று வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஃபுல்லாக மேட்ச்சே பார்த்துட்டு அப்படியே போயிடுச்சு. ஸோ அதனால் நத்திங் டு ஷோ. டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 10:30 ஆச்சு. காலையிலே எழுந்திரிச்சு அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு போயிட்டு வந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து இது செகண்ட் டே நாங்கள் வந்து மார்னிங் இங்கே இருக்கோம். அந்த இயர்லி மார்னிங் சொல்கிறேன். டெய்லியுமே அங்கே போய் உட்காந்துருக்கலாம் மாட்டிருக்கு. ஆனால் கண்டினியூஸாக இருந்தால் சலிச்சிரும், ஓகே தான். பட் நேற்றும் சரி இன்றைக்கும் சரி
நேராக போயிட்டு மார்னிங் டைமில் அந்த வாட்டர் ஃபால்ஸில் வந்து ஒரு 1 hour சும்மா அப்படியே அமைதியாக உட்காந்துருந்தாலே போதுங்க. யாருமே கிடையாது. ரொம்ப அப்படியே அமைதியாக, அது எப்படி சொல்கிறது, என்ன இருந்துச்சு, அது ஒரு மாதிரி வந்து ப்ளசன்ட் ஃபீலாக இருந்துச்சு. ஸோ அப்படியே அங்கேயே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு கையில் ட்ரோன் வேறு எடுத்துகிட்டு போயிருந்தேன். சும்மா உட்காந்தா நம்மளுக்கு போர் அடிக்கும் இல்லைங்களா, அதனால் ட்ரோன் எடுத்து அங்கேயும் இங்கேயும் விட்டு விளாண்டுருந்தேன். நானும் பாலாஜியும் போயிருந்தோம் ஆக்சுவலாக. ஸோ இப்போ வந்து நேராக ரூமுக்கு வந்துட்டோம். சாப்பிட்டுட்டு ரிட்டன் அப்படியே வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். போகிற வழியில் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக காட்டுறேன். மெயினாக வந்து நாங்கள் வரும்போது ஒரு டேம் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த டேமுக்கு முடிஞ்சால் விசிட் பண்ணலான்னு எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. இது வரைக்கும் நான் அது யார்ட்டையும் சொல்லவும் இல்லை, அதை பற்றி டிஸ்கஸும் பண்ணல. சப்போஸ் டைம் இருந்துச்சு அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த டேம் போய் பார்க்கலாம். ஸோ அங்கேருந்து அப்படியே நேராக வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். ஸோ வீட்டுக்கு போகும்போது வீடியோ எடுப்பேன், பட் அந்தளவுக்கு பெருசாக கண்டென்ட் இருக்குமான்றது தெரியாது. மேபி அந்த டேம் போனால் கண்டென்ட் இருக்கும். ஸோ கைஸ், அவ்வளோதான், கிளம்பியாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 12. நாங்கள் வந்து ஆக்சுவலாக 11 o'clock கிளம்பணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் 11 o'clock கிளம்ப முடியல. ஏன்னா சாப்பிட்ற இடத்துல கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. எங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு குரூப் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து சின்ன மெஸ் தான். ஸோ அதனால் வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு 10 பேர் 15 பேர் இந்த மாதிரி தான் அதில் மேக்ஸிமம் உட்கார முடியும். ஸோ அதனால் ஆல்ரெடி அங்கே வேறு ஒருத்தவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, கேங்காக வந்திருந்தவங்க. அவங்களுக்காக வெயிட் பண்ணி நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளில வரதுக்கு 11 ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து திங்ஸ்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு கிளம்புறதுக்கு 12 மணி ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு தான் போகிறோம். வழியில் ஏதாவது பிளானில் சேஞ்சஸ் இருந்தால் அப்டேட் பண்ணுறேன். மேக்ஸிமம் இருக்காது. ஸோ கைஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி இருக்குது. இது என்ன அப்படின்னா, இங்கேருந்து நேராக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வாட்டர் ஃபால்ஸ். ரொம்ப கம்மியாக தண்ணி வந்துட்டுருக்கு, அதனால சரியாக தெரில. அது வந்து தலையார் வாட்டர் ஃபால்ஸுங்க. எவ்வளோ ஹைட்டு தெரியுமா? அப்பா, வேறு லெவலில் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, அங்கே வந்து ஒரு டேம் இருக்குது. அந்த டேம் தான் நான் சொன்னேன், கிளம்பும்போது சொன்னது அதுதான், தலையார் வாட்டர் ஃபால்ஸ். செம ஹைட்டுங்க. அந்த இடத்துக்கு போகலாமா அப்படின்ட்டு பாலாஜி சொன்னான். ஆனால் எப்படி போகலாம் அப்படிங்கிறத பற்றி எந்த ஐடியாவும் இல்லை. மேபி ட்ரெக்கிங்காக தான் இருக்கும். ஏன்னா இங்கேருந்து பார்க்கும்போது அந்த வாட்டர் ஃபால்ஸை சுற்றி இந்த சைடு அந்த சைடு கண்ணுக்கெட்டின தூரம் வரைக்கும் எதுவுமே ஒரு வீடு கூட எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் கண்டிப்பாக ட்ரெக்கிங்காக தான் இருக்கும். ஆனால் அங்கே போயிட்டு வந்தோன்னா அது வேறு லெவலில் ஒரு ஃபீலாக இருக்கும். கோப்ரோவில் கிளியராக தெரியுதான்னு தெரில. ஸோ நான் வந்து ஃபோன்லேயும் வீடியோ எடுத்து காட்டுறேன். அதுதான் இது. இந்த வியூ பாயிண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, ஏன்னு தெரியல. அதில் ஏறி பார்த்தோன்னா அந்த டேம் சூப்பராக தெரியுங்க. நான் ஆக்சுவலாக இதுக்கு போகலான்னு தான் டார்கெட் பண்ணி வந்தேன். ஆனால் க்ளோஸ் ஆகிருக்குங்கிறது இங்கே உள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. இட்ஸ் ஓகே, பார்த்துக்கலாம். ஸோ அங்கேருந்து அந்த தண்ணி அப்படியே வந்து அந்த சைடில் வந்து இப்படி போகுது, அந்த டேமுக்கு போகுது. இங்கேருந்து கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். நான் ரேண்டமாக ஒரு இடத்துல நிறுத்தியிருக்கேன். இது வந்து வியூ பாயிண்ட்லாம் எதுவும் கிடையாது. ஏன்னா அங்கே இருக்க வியூ பாயிண்ட்டை க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க, வேறு வழி இல்லை. அதனால் நேராக நானே ஒரு இடத்துல வந்து நின்றுட்டேன். ஓ, லுக் அட் த டேம்ங்க. பாடி பார்த்தீங்களா? ஸோ அந்த தலையாறு அப்படிங்கிற வாட்டர் ஃபால்ஸ் வந்து சம்வேர் ஓவர் தேர், அந்த சைடு எங்கேயோ இருக்குது. அது இங்கேருந்து சுத்தமாக ஐடியாவே இல்லைங்க. நான் எப்படியும் ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் தான் வந்திருப்பேன். அந்த சைடு இருக்கப்போ கரெக்ட் அந்த லைனில் எங்கேயோ இருக்குது. அப்படியே அந்த தண்ணி வந்த பாதை வந்து அப்படியே தெரியுதுங்க. ரொம்ப பெரிய டேம் கிடையாது, பட் இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ செம்மையாக இருக்குங்க. ஒரே ஒரு படகு நிறுத்தி வச்சுருக்காங்க.
கிட்ட போய் பார்க்கணுன்னு ஆசை தான், ஆனால் அதுக்கான டைம் நம்மக்கிட்ட இல்லை. பாருங்கள், நம்ம கூட யாருமே இல்லை, பாய்ஸ்லாம் முன்னாடி போயிட்டாங்க, நம்ம தனியாக தான் போயிட்டுருக்கோம். ஓகே, இங்கேருந்து கிளம்பலாம். இட்ஸ் டைம். அம்மாடி, அது எல்லாத்தோட இது ஒரு பெரிய பியூட்டி. வந்துக்கிட்டே இருக்கணுங்க அவங்களுக்கு. மஞ்சளாறு அணையின் எழில்மிகு தோற்றம். ஸோ இந்த டேமோட பேர் வந்து மஞ்சளாறு டேம். அவ்வளோதான், ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷன்லேருந்து கீழே இறங்கிட்டோம். இனிமேல் ஸ்ட்ரைட் ரோடு தான், நோ காட்ஸ். ஆனால் என்ன ஒரு தலைவலினா, கீழே இறங்கின உடனே அப்படி ஒரு ஹீட்டு, வேர்க்குது, முடியல.